பீமனோட காலடிப்பட்ட ஒரு அருவியை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் ஸ்டார்டிங்கில் பீமன் ஃபால்ஸுக்கு போன உடனே ஃபஸ்ட்டே ஒரு சின்னதாக ஒரு அருவி இருந்தது. அதை பார்த்த உடனே இவ்வளோ தான் நான் நினச்சிட்டோம். ஆனால் உள்ளே போய் பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது மிகப்பெரிய அருவி உயரத்துலேருந்து கொட்டிகிட்டு இருந்தது. சரி, இந்த அருவி எந்த ஊரில் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது மலையில் தான் இங்கே இருக்குது. ஜவ்வாது மலை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் சின்ன மலை கிடையாது. கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் மிக நீளமான மலையாக இருக்கக்கூடிய இந்த ஜவ்வாது மலை வந்து பார்த்திங்கன்னா வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி ஆகிய 4 மாவட்டங்கள் உள்ளடக்கி மிகப்பெரிய மலையாக இருக்குது. இந்த இடத்துக்கு நம்ம வரணுன்னா வனத்துறை சார்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு ₹20, டூ வீலருக்கு வந்து ₹10, அதே போல் காருக்கு வந்து பார்த்திங்கன்னா ₹60 அந்த மாதிரி வசூல் பண்ணுறாங்க. இவர் குளிச்சுட்டு பாருங்கள். இந்த இடத்துல இருக்கிற அந்த சின்ன ஃபால்ஸில் இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெரிய ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு ஒரு வழி ஒன்று வருது. சைடில் பாருங்கள், இந்த சைடு நடந்து போகணும். இந்த வழியாக நடந்து போனோம்னா நமக்கு எச்சரிக்கை போட்டிருக்காங்க. அதாவது இந்த வழியாக போகக்கூடாதுன்னு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு இருக்கிற காலத்தில் இந்த இடம் போகிறது ஆபத்து அப்படின்றதுனால. ஸோ இவங்க நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ஸ் உயரமாக குதிக்கிற இடத்துக்கு கொஞ்சம் மேலே தான் வந்து இவங்க நின்றுட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு கீழே தான் அந்த உயரமான ஃபால்ஸ் வந்து குதிச்சிட்ருக்குது. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சைடில் நான் முன்னாடி சொன்னேன் பாருங்கள், அந்த வழியாக வந்து அப்படியே ஏறி ஓரமாக நடந்து போவாங்க. இந்த படிக்கட்டு தெரியுது பாருங்கள், அந்த படிக்கட்டு வழியாக. ஸோ இதில் ஏறி அப்படியே நம்ம சைடில் கீழே போனோம்னா அந்த உயரமான ஃபால்ஸை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல தான் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த பீமன் காலடி வச்ச அந்த தடம் இருக்குது. அதாவது பாறையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் அப்படியே மிதித்து ஓட்ட போட்ட மாதிரி, பாறையில் காலடி தடம் பதிஞ்ச மாதிரியும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த பெரிய விரல், அந்த நகங்களெல்லாம் கால் நகங்கள்லாம் இருக்கிற மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதையும் நாங்கள் ஆர்வமாக வந்து பார்க்குறதுக்காக போயிட்டுருந்தோம். இந்த மேலே நின்றுருக்காங்க பாருங்கள், அந்த இடத்துக்கு வந்து போகக்கூடாது, ஆபத்தான இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கேருந்து விட்டுட்டு வந்து கீழே விழுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குன்றதுனால அந்த இடத்துக்கு போகாதீங்க. சைடில் இருக்கிற வழியை பயன்படுத்தி கீழே நீங்கள் ஃபால்ஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா வந்துடலாம். இந்த இடம் பாருங்கள், மரத்தோட வேர்கள் அப்படியே மேலேயே தெரியுது. அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலடி பதிச்ச அந்த விரல்கள் வந்து தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடத்த காமிச்சாங்க. ஸோ இது தண்ணி வடிஞ்சால் தான் நமக்கு வந்து கால் மாதிரி இருக்குதா எப்படி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அதனால் எங்களுக்கு தெரியல உள்ளே அந்த ஷேப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்கள், இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ஸ் இருக்குது. நாங்கள் தொலைவா போயிட்டு அங்கேருந்து நின்று கவர் பண்ணோம். ஸோ பாதை மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா சரியாக எங்களுக்கு தெரியல. தண்ணி வடியும் போது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பாருங்கள், உயரமாக இருந்து தண்ணி கொட்டிகிட்டு இருக்குது. இங்கே குளிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. சைடில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வெறும் மலைகள் தான், அருமையாக இருக்குது. இவங்கெல்லாம் குளிச்சிட்ருக்காங்க பாருங்கள். உயரமான மலை உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா பார்க்க ரம்மியமாக இருக்குது. இந்த ஜவ்வாது மலையோட உண்மையான பேர் வந்து பார்த்திங்கன்னா நவீரமலை. இது வந்து பார்த்திங்கன்னா இலக்கியங்களில் அதாவது மலைபடுகடாம் அல்லது கூத்தராட்டுப்படைன்னு சொல்லக்கூடிய ஒரு இலக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா நவீரமலைன்னு குறிப்பிடப்பட்டிருக்குது. அதே மாதிரி இந்த பகுதியை ஆட்சி செஞ்சவன் வந்து நன்சை நன்னன் அப்படின்னும், அவர் வந்து தலைநகரம் செங்கன்மா அப்படின்னும், இப்போ இருக்கிற செங்கத்தை தான் செங்கன்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜவ்வாது மலையை தான் நவீரமலைன்னு சொல்கிறாங்க. இதை சுற்றி சேயாறுன்னு ஒரு ஆறு ஓடுனதாக சொல்கிறாங்க. அது இப்போ செய்யாறுன்னு அழைக்கப்படுது. அந்த ஆறு வந்து பாலாத்தில் கலந்து பின்னாடி வந்து கடலில் கலக்குது. இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்தது. அதில் நாங்கள் கலாக்கா அப்படின்ற ஒரு பழத்தை பார்த்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நாகப்பழம் மாதிரியே இருந்தது.